Hello friends, welcome to P Square Rangoli and Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இட்லி மாவு வச்சு கார பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு மேலே உள்ள ஆல் ஆப்ஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். குழி பணியாரம் செய்யறதுக்கு இட்லி மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். மாவோட சேர்த்து கலக்கிறதுக்காக கேரட் 1/2 கப், ஆனியன் 1 கப், கொத்தமல்லி கொஞ்சம், 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். மாவோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவில் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருப்போம், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பணியார குழியில் மாவு ஊற்றும்போது முக்கால் அளவு தான் ஊற்றணும். மாவு வெந்து வரும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். 2 நிமிஷம் கூட ஆகாது, அதுக்குள்ளே வெந்துடும். எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. தீ அதிகமாக வைக்கக்கூடாது, பாதி அளவு தீ வச்சா போதும். இல்லைன்னா பணியாரம் எல்லாம் கருகி போன மாதிரி இருக்கும். பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இட்லி மாவு மட்டும் இருந்தால் போதும், 5 நிமிஷத்தில் இந்த டிஷ் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.